ஹே காய்ஸ், நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறது ஒரு சூப்பரான ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் தான். நான் குற்றாலம் போயிருக்கும்போது ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸில் போய் குளிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. சீசனில் மெயின் வாட்டர் ஃபால்ஸ் எல்லாமே பயங்கர க்ரௌடடாக இருக்கும்போது க்ரௌட் வேண்டாம்னு நினைக்கிற மக்களுக்கான இது ஒரு அற்புதமான ஆப்ஷன். குண்டூர் டேம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸுக்கு நம்ம ஜீப்பில் தான் போக முடியும். அவங்களே ஜீப் ப்ரொவைட் பண்ணுறாங்க. கீழே நிறைய ஜீப்ஸ் அவைலபிளாக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு நீங்கள் 2000 அரௌண்ட் நீங்கள் பே பண்ணால் போதும். அந்த ஜீப்பே உங்களை இந்த மாதிரி ஒரு ஆஃப் ரோட் அட்வென்ச்சுரஸ் ரைடில் கூட்டிகிட்டு போயிட்டு ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் இறக்கி விடுவாங்க. க்ரௌட் நிறையாவே இருக்குங்க. ப்ரைவேட்னோட உடனே பேச்சுலர்ஸ் மட்டும் தான் போகணும்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக இது ஃபேமிலிக்கான ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். அங்கே லேடிஸ்லேருந்து மென்லேருந்து குழந்தைங்கள்லேருந்து யார் வேணாலும் போய் குளிக்கலாம். எவ்வளோ நேரம் வேணாலும் போய் குளிக்கலாம். எந்த விதமான தடையும் கிடையாது. அதே சமயம் ஐசோலேட்டடும் கிடையாது. நிறைய க்ரௌட் வராங்க. சீசனில் போனீங்கன்னா ஃபுல்லாக க்ரௌட் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட வியூஸை.